வெல்கம் டு ஹெல்த் அண்ட் பியூட்டி வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ கோல்டு அண்ட் காஃப்காக ஒரு ஹோம் ரெமடி தான் பார்க்க போகிறோம். சளி இருமல் பிரச்சனை உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இந்த ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணால் போதும், நல்ல ஒரு ரிலீஃப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நார்மல் கோல்டு, எக்ஸ்ட்ரீம் கோல்டு, வறட்டு இருமல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க அது என்ன ரெமடி அப்படின்றத பார்க்கலாம். இந்த ரெமடி பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே முக்கியமாக தேவைப்படக்கூடிய பொருள் வந்து வெல்லம். வெல்லம் பார்த்திங்கன்னா நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். நான் வந்து இன்றைக்கி உருண்டை வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட அச்சு வெல்லம் இருந்ததுனாலும் எடுத்துக்கோங்க. வெல்லம் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடும்போது நம்மளோட இம்யூனிட்டி லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே சமயம் உங்களுக்கு பிளட் கம்மியாக இருந்தது அப்படின்னா நம்மளோட பாடியில் ரத்தத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கு வெல்லம் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெல்லம் பார்த்திங்கன்னா ஒரு சிறிதளவு தான் இந்த ரெமடிக்கு பயன்படுத்த போகிறோம். சின்னதாக வந்து ஒரு கட்டி இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கிரேட்டர் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு அந்த துருவல் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மாதிரி தான் நான் வந்து இதை துருவி எடுத்து வச்சுருக்கேன் வெல்லத்தை. பாருங்கள், உங்களுக்கு துருவினிங்கன்னா இந்த மாதிரி பூ போல் தான் உங்களுக்கு கிடச்சிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாளைக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி நான் வந்து இந்த துருவல் எடுத்திருக்கேன். இதில் வந்து இன்னும் ஒரு சில பொருட்கள் வந்து ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா ஓமம் வந்து சேர்க்க போகிறோம். ஓமம் வந்து நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இது வந்து நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும், வெளிக்கடைகள்லையும் உங்களுக்கு ஆன்லைன்லேயும் அவைலபிள் இருக்குது. ஆன்லைனில் வாங்குறதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஓமம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த சளிக்கு நல்லது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரீமான வந்து ஒரு கோல்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஓமம் வந்து சுடுதண்ணியில் போட்டு ஆவி பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிலீஃபாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டான ஒரு ரிலீஃப்னஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் இதில் வந்து கிராம்பு வந்து சேர்க்க போகிறேன். கிராம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிராம்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். கிராம்புமே நம்மளோட உடம்புக்கு ரொம்பவே நல்ல ஒரு பொருள்னு சொல்லலாம். நம்மளோட பல பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் இந்த கிராம்பு பார்த்திங்கன்னா இருக்கும். ஃபர்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கோல்டு தான் வந்து அஃபெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் தான் அந்த இருமல் வந்து வர ஆரம்பிக்கும். கோல்டு வந்து ஒரு 3 நாள் 4 நாள் கழிச்சு தான் பார்த்திங்கன்னா இருமல் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நம்ம வந்து என்ன பண்ணலான்னு பார்த்திங்கன்னா இந்த கிராம்பு வாயில் போட்டு மென்னுட்டு வரலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்திங்கன்னா அந்த ஓமத்தையும் கிராம்பையும் நல்லா வந்து ஒரு இடுக்கியில் போட்டு இடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஓமத்தை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணுறதை விட அதை நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அதோட வாசனை நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஓமமும் கிராம்பும் இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம வெல்லம் வந்து துருவி வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் ஆட் பண்ணிக்கலாம். 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் இருக்கிற மாதிரி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்க வேண்டிய எல்லா பொருட்களும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சத்தூள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா நார்மலாகவே நம்மளோட கிருமிகளை வந்து கொல்றதுக்கான ஒரு பொருளாக இருக்கும். நம்ம தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாஸ் எல்லாத்தையுமே வந்து சாகடிச்சிடும். ஸோ அதுக்காக தான் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணுறதை விட உங்கள் கைகளை யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஈவனாக வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலரில் தான் உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது, இதை வந்து நம்ம குட்டி குட்டி பால்ஸாக வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு குட்டி பால் சைஸில் வந்து நீங்கள் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இதில் பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் நமக்கு 3 அல்லது 4 உருண்டைகள் வந்து கிடைக்கலாம். இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருட்டி வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா நமக்கு சளி இருமல் இருக்கும்போது தான் இந்த ரெமடி நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ ஒரு வாரத்துக்கு தேவையானதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நம்ம வந்து சளி இருமல் இருக்கிற டைமில் தான் அதை சாப்பிடுவோம் இல்லையா. ஸோ அந்த டைமிங்கில் டெய்லி காலைல எழுந்திரிச்சதும் வெறும் வயிற்றில் இதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கோங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் வெல்லம் சேர்த்துருக்கோம், அது இல்லாமல் ஓமம் கிராம்பெல்லாம் சேர்த்துருக்கோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நறுமணமாக வாசமாக சுவையாகவும் இருக்கும். ஸோ நல்லா சாப்பிட்லாம். இது சாப்பிட்றதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. அதே மாதிரி நீங்கள் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் நீங்கள் சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பெட்டில் போய் படுக்க போகிறீங்க அப்படின்னா இதுலேருந்து ஒரு உருண்டை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி குடிச்சிட்டு போய் படுத்துருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது 2 நாள்லேயே பார்த்திங்கன்னா உங்களோட வறட்டு இருமலும் சளியும் சரியாகிடும். இந்த ரெமடியை எந்த வயசுக்காரங்களும் பயன்படுத்தலாம். இதை நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு வரலாம். சின்ன குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க விரும்பி, வெல்லம் சேர்த்துருக்கனால. இது வந்து அவங்களுக்கு ஒரு மருந்து மாதிரியே தெரியாது. இன்றைக்கி நான் ஷேர் பண்ண முறைப்படி கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த கோல்டு காஃப்லேருந்து நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.